இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடைக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ணிட்டு தண்ணி விட்டு வேக வச்சிருக்கேன். 2 டம்ளர் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து 2 பெரிய வெங்காயம், ஒரு 4 வரமிளகாய், பெரும் சீரகம், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு, பட்டை கிராம். பட்டை கிராம் வந்து ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும், உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்க இதை சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் வேக வைக்க இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்க குக்கர்ல வச்சு ஒரு விசில் வச்சு கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுல வந்து தேவையான மசாலா பொருட்களை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டத்தெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அந்த வரமிளகாய், இஞ்சி பூண்டு, பட்டை கிராம், அதுக்கப்புறமேட்டு வந்து 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், இதில் வந்து 1 கைப்பிடி அளவு இப்போ போட்டு லைட்டாக குறைன்னு அரைச்சி எடுத்துப்போம். இது மாதிரி தான் குறைன்னு அரைச்சி எடுத்துப்போம். அப்புறம் வச்சுட்டு எல்லாத்தையும் கலந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்து இதில் வச்சுப்போம். எல்லா கடலைப்பருப்பையும் அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த வாழைப்பூ வேக வச்சு வச்சுக்கணும் தெரியுமா, அதையும் அதில் வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமேட்டு வந்து வாழைப்பூ அரைச்சி வச்சுக்கணும் தெரியுமா, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட வெங்காயம், அப்புறம் இந்த கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது மாதிரி உருண்டி வச்சுக்கிங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதை தட்டி போட வேண்டியதான். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி இது மாதிரி நம்ம உருண்டி வச்சுக்கோ எல்லாத்தையும் தட்டி போட வேண்டியதான். வெந்துடுச்சு. இப்போ நம்ம செஞ்ச வாழைப்பூ வடை ரெடி. சூப்பரான வாழைப்பூ வடை. இது வரைக்கும் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானையும்